அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வியாழக்கிழமை. காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு பொடி தோசையோட தாங்க ஆரம்பிச்சுச்சு. காலையில எந்திரிச்சதுலேருந்து ஒரு மாரி கேர்னஸாவே இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாமே சரியா தூக்கமே இல்ல. அஸ்கருக்கு சளி புடிச்சனால ஓயாம எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தாங்க. அதனாலயே வந்து காலையில ஸ்கூல்ல விடுறப்ப ஹாஸ்பிட்டல்ல காட்டிட்டு ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். எப்படியாவது சீக்கிரமா வேலைய முடிச்சு நான் கொஞ்சமா தூங்கிரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்லயே நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனாலயே வந்து சீக்கிரமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 பாட் காய்கறி பிரியாணியும், மீல் மேக்கர் ஃப்ரை, தயிர் வெங்காயம் இது 3மே என் பசங்களுக்கும் ரொம்ப புடிச்சது. எனக்குமே ரொம்ப புடிச்சது. என்னதான் உடம்பு சரியில்ல நல்லா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சனாலும் மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிரும். ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சுட்டேன். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல சந்தை. வியாழக்கிழமை சந்தை நாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தைக்கு போயிட்டு வந்தேன். எனக்கு காய்கறி அந்த மாரிலாம் எதுவுமே வாங்கல. பழங்கள் மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் பழம் ரூ. 120, மாதுளம்பழம் ரூ. 100 அந்த மாரி தான் வாங்கிட்டு வந்தேன். எங்க அம்மாலாம் சந்தைக்கு போயிட்டு வர்றப்ப வடை, பஜ்ஜி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா இந்த மாரிலாம் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா நான் இன்னைக்கு வந்து பஜ்ஜி வாங்கிட்டு வந்தேன். அந்த பஜ்ஜிய சாப்பிட்டு அந்த காஃபி குடிக்கிறப்போ அவ்ளோ ஹேப்பியா இருந்துச்சு. இன்னைக்கு நாள் அப்செட்டோட ஆரம்பிச்சாலும் ஹேப்பி எண்டிங்கோட தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த நாள் எப்படி போயிருக்கு?